Good morning, champions. This is Professor Aswaran from Government College of Technology. இப்போ என்ன பார்க்க போறோம்னா plasma arc welding பத்தி பார்க்க போறோம். Plasma arc welding பத்தி என்ன சொல்லிருக்காங்க? Plasma arc welding என்ன சொல்றாங்கன்னா it is an arc welding process wherein coalescence is produced by the heat obtained from an constrained arc setup between tungsten and alloy னு சொல்றாங்க. Tungsten and alloy, tungsten electrode and the job. ஸோ எலக்ட்ரோடுக்கும் ஜாபுக்கு நடுவில் வந்து அந்த கோலசன்ஸ் உருவாகுதுன்றாங்க. அதுனா கலக்குது அப்படின்றாங்க. அந்த ஹீட் வந்து எதனால் இதுவாகுதுன்னா அந்த அயனைஸ்டு கேஸ்னால உருவாகுது. இப்போ பிளாஸ்மா அப்படின்றதுக்கு அர்த்தம் விளக்கம் என்ன அப்படின்னா இட் இஸ் கால்ட் அஸ் அயனைஸ் கேஸ், அயனியாக்கப்பட்ட வாயு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா the process employs two inert gases, one from the arc plasma and second shield the arc plasma. ஸோ ரெண்டு இனட் கேஸ் லேயர் வந்து கொடுக்குறாங்க. ஒன் ஃபார்ம்ஸ் த ஆர்க் பிளாஸ்மா அண்ட் செகண்ட் ஷீல்ட் த ஆர்க் பிளாஸ்மா. ஸோ ஷீல்டு பண்ணுற ஒரு இது ஒன்று வந்து பிளாஸ்மா உருவாக்குது, ஒன்று வந்து ஷீல்டாக ஏற்படுத்துது அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபில்லர் மெட்டல் மே ஆர் மே நாட் பி ஆடட். ஸோ ஃபில்லர் மெட்டல் நீங்கள் ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணாமையும் இருக்கலாம் அப்படின்றாங்க. ஹீட் அஃபெக்டட் ஜோனை பற்றி சொல்லும்போது வெரி லெஸ்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஹீட் அஃபெக்டட் ஜோன் வந்து வெரி லெஸ்ஸாக இருக்கும். திக்னஸ் வந்து ஹை திக்னஸ் மெட்டீரியல் இதுவாகும் சொல்கிறாங்க. ஸோ பிளாஸ்மா ஆர்க் வந்து ஒரு பிளாஸ்மான்றது எங்கே ஃபார்ம் ஆகுது அப்படின்னா டங்ஸ்டன் எலக்ட்ரோடுக்கும் ஜாபுக்கு நடுவில் ஃபார்ம் ஆகுது. ஸோ இனட் கேஸ் வச்சு ரெண்டு வகையான ஷீல்டு கொடுக்குறாங்க. இல்லை ஃபில்லர் மெட்டல் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமையும் இருக்கலாம். ஹீட் அஃபெக்டட் ஜோன் வெரி லெஸ், திக்னஸ் வந்து ஹை திக்னஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. இது அட்வான்டேஜ்லாம் என்ன? ஸ்டேபிலிட்டி ஆஃப் ஆர்க் யூனிஃபார்ம் பெனிட்ரேஷனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆர்க் வந்து ஸ்டேபிளாக இருக்கும், பெனிட்ரேஷன் வந்து யூனிஃபார்மாக இருக்கும். இது ரெண்டு ரொம்ப முக்கியம். வெல்டிங்க்கு வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா ஆர்க் ஸ்டேபிளாக இருக்கும், யூனிஃபார்ம் பெனிட்ரேஷனும். அண்ட் தென் சிம்பிளிஃபைடு ஃபிக்சராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒர்க்கை பிடிச்சிக்கிறதுக்கு வந்து சிம்பிளிஃபைடு ஃபிக்சர் தேவைப்படுது. அண்ட் தென் ரீவெல்டிங் ஆஃப் ரூட் ஆஃப் த ஜாயிண்ட் சேவ்டு. ஸோ ரீவெல்டிங் ஆஃப் த ரூட் ஆஃப் ஜாயிண்ட் சேவ்டு ஆகிடுனால அது நமக்கு அட்வான்டேஜ். எக்ஸலன்ட் வெல்ட் குவாலிட்டியாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். இட் இஸ் அண்ட் ப்ரொடியூஸ் ரேடியோகிராஃபிக்ஸ் குவாலிட்டி அட் ஹை ஸ்பீட். ஸோ ரேடியோகிராஃபிக் குவாலிட்டி அட் ஹை ஸ்பீட் வந்து இதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது டிஸ்அட்வான்டேஜ் என்ன நல்லா இருக்குது? இன்ஃப்ராரெட் அண்ட் அல்ட்ராவயலட் ரேடியேஷன்ஸ் நெசிஃபிலேட் ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் டிவைசஸ். ஸோ இதில் வந்து இன்ஃப்ராரெட்டும் அல்ட்ராவயலட்டும் எமிட் ஆகிறதுனால ஒரு பாதுகாப்புக்கான கருவி வந்து நமக்கு தேவைப்படுது. And welders need earplugs because of unpleasant, disturbing and damaging noise. ஸோ வெல்டிங் பண்ணும்போது நாய்ஸ் வரனால ஏர் பிளக் போட்டுக்கிட்டா நல்லது அப்படின்றாங்க. More chance of electric hazards are associated with the process. எலக்ட்ரிசிட்டி இன்வால்வ் ஆகினா எலக்ட்ரிக்கல் ஹசார்ட் வந்து இங்கே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. The process is limited to the metal thickness of 25 mm and lower for butt. ஸோ மெட்டல் திக்னஸ் அப் டு 25 mm வரைக்கும் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே 25க்கு மேலே பண்ண முடியாது. இது பட்டுக்கு வந்து அதோட கம்மியாக இருக்கும் அப்படின்றாங்க. செட்டப்பில் என்னென்னலாம் பார்க்குறீங்க? செட்டப்பில் ஃபஸ்ட் பார்த்தோன்னா சென்டரில் வந்து பிளாஸ்மா கேஸ் தராங்க, அதுக்கு சைடில் பார்த்தோம்னா ஷீல்டிங் கேஸ் கொடுக்குறாங்க. அண்ட் தென் வெல்டிங் டார்ச்க்குள்ளே வந்து இது ரெண்டும் நடக்குது. வெல்டிங் டார்ச் வந்து செராமிக் மெட்டீரியல் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழே ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி வரும்போது அங்கே வந்து பிளாஸ்மா ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழே பார்த்தோம்னா வெல்ட் பூல் இதை சொல்கிறாங்க. அண்ட் தென் வந்து ஒர்க் பீஸ் கீ ஹோலை வந்து வெல்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒர்க் பீஸ் வந்து கீ ஹோல் மெத்தடில் இது பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பிளாஸ்மா ஆர்க்கோட செட்டப்பு. ஸோ இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பிளாஸ்மா ஆர்க் வெல்டிங்கோட பேசிக் பிரின்சிபல் தெரிஞ்சுக்கிட்டோம், செட்டப்பை தெரிஞ்சுக்கிட்டோம், அட்வான்டேஜஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே கற்றுக் கொடுத்த வைஷ்ணவனுக்கு தேங்க்யூ சொல்லுங்கள். தேங்க்யூ.